ஹாய், வெல்கம் டு எம் லக்ஷ்மி மேக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸில் மேட்ரிசஸ்ன்ற சாப்டரில் நேச்சர் ஆஃப் த குவாட்ரேட்டிக் ஃபார்மோடைய நேச்சர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேச்சர் ஆஃப் த குவாட்ரேட்டிக் ஃபார்ம். நேச்சர் அதாவது பாசிட்டிவ் டெஃபினெட். இதோட ஐகன் வேல்யூ எப்படி இருக்குன்னா, ஆல் த ஐகன் வேல்யூஸ் ஆர் பாசிட்டிவ். ரேங்க் இண்டெக்ஸ் தெரியணும்னா, ரேங்க்ன்றது உங்களுக்கு தெரியும், நான் ஜீரோ மேட்ரிக்ஸ், அதாவது எத்தனை ரோவில் நான் ஜீரோ நம்பர்ஸ் இருக்கோ அதுதான் ரேங்க்கு. இப்போ ரேங்க் என்னன்னு வைங்க, அத்தனை பாசிட்டிவ் நம்பர்ஸ் அதே என். இப்போ ரேங்க் 3னா நம்பர் ஆஃப் பாசிட்டிவ் டேர்ம்ஸும் 3 இருந்ததுன்னா, ஸோ அது மீன் என்னென்னா ஆல் ஆர் பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் டெஃபினெட். அடுத்து நெகட்டிவ் டெஃபினெட், சேம் திங் தான். ஆல் ஐகன் வேல்யூஸ் ஆர் நெகட்டிவ். ரேங்க் இஸ் ஈக்குவல் டு சம் 3ன்னு வச்சுக்கோங்க, ஆர் என். அப்போது பாசிட்டிவ் டேர்மே இருக்காது, அதாவது எந்த ஒரு ஐகன் வேல்யூவும் பாசிட்டிவ் கிடையாதுன்னா இது நெகட்டிவ் டெஃபினெட். தேர்ட் வந்து பாசிட்டிவ் செமி டெஃபினெட், அதாவது ஐகன் வேல்யூ இது வந்து பாசிட்டிவ். அப்போது செமி டெஃபினெட்ன்றதுனால ஒன்று கிரேட்டர் தென் 0வாக இருக்கணும், இல்லை ஈக்குவல் டு 0வாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு வேல்யூ 0வாக இருக்கணும். அதாவது ரேங்க் இஸ் லெஸ் தென் என். 3x3ன்னு வச்சுக்கோங்க, ரேங்க் 2வாக கூட இருக்கலாம். பாசிட்டிவ் டேர்ம் இஸ் ஈக்குவல் டு ரேங்க். அப்படின்னா என்னென்னா ரேங்க் அதாவது 3x3 இருக்கும், ஆனால் உங்கள் பாசிட்டிவ் டேர்ம் 2 தான் இருக்கும், ரிமைனிங் ஒன்று 0. அப்படின்னா பாசிட்டிவ் செமி டெஃபினெட். நெக்ஸ்ட் ஒன் நெகட்டிவ் செமி டெஃபினெட், அதாவது ஆல் த ஐகன் வேல்யூஸ் வந்து ஆர் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0, ஒரு வேல்யூவாவது 0 இருக்கும். ஸோ ரேங்க் இஸ் லெஸ் தென் என், ஒரு வேல்யூ p இஸ் ஈக்குவல் டு 0. அடுத்து இன்டெஃபினெட். இன்டெஃபினெட்ன்றது ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கணும். போத் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஐகன் வேல்யூ கலந்து இருந்ததுன்னா தட் இஸ் கால்ட் இன்டெஃபினெட் ஃபார்ம். தேங்க்யூ.